ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராணிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான கருவாட்டு பொரியல் முட்டையை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இதை குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இது துண்டு கருவாடு, அது ஒரு 2 பீஸ் ஆட் பண்ண போகிறேன். அடுத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் அதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா பொடியாக நறுக்கி கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு முட்டை, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கறிவேப்பிலை. ஓகே, வாங்க இப்போ கருவாடு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கருவாடு ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு, வீசிங் இருக்கிறவங்களுக்கு இதை ரெகுலராக சேர்த்துட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ கருவாடை நம்ம சுடுதண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். அதில் மண், நிறைய உப்பெல்லாம் கலந்துருக்கும். இப்போ நான் சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சுட்டு நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கருவாடு நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இது ஃபுல்லாக இந்த தலை இருக்கும், அந்த கருவாட்டில் தலை இருக்கும், அது நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அதை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது நல்லா இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா கருவாடையும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கருவாடு இப்போ நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். தலையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே கொஞ்சம் லைட்டாக குடல் மாதிரி இருக்கும், அது எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம ஒரு 4-5 டைம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அலசும் போது இப்படி நல்லா அப்படி அலசுனீங்கன்னா அதில் இருக்க மண், உப்பு தன்மையெல்லாம் தனியாக வந்துடும். உப்பு கருவாட்டில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அதிகமான உப்பு போயிடும். அப்புறம் உப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா 5 டைம்ஸ் நல்ல தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். துண்டு கருவாடு, குச்சி கருவாடு ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாங்க இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் ரொம்பவே இதயத்துக்கு நல்லது. அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியே பண்ணுங்கள். நல்லெண்ணெய் சூடான பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இது நம்ம தாளிக்கும் போது கூட கடுகு, அந்த மாதிரி தக்காளி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுக்கு வெங்காயம் தான் மெயினான இன்க்ரீடியன்ட். இப்போ கருவேப்பிலை நம்ம வாசத்துக்காக போட்டிருக்கோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு கருவாடு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கருவாடுலேயே உப்புத்தன்மை இருக்கிறதுனால அந்த வெங்காயத்துக்காக மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு முட்டை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம ஊற்றிக்கலாம். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை அந்த கொஞ்சம் திரளாக வர்ற மாதிரி நம்ம வதக்கிக்கிறணும். இந்த மாதிரி கொட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த முட்டையெல்லாம் நல்லா உடஞ்சி வரும். இப்போ இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு 1/2 ஸ்பூன் கூட சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம், முட்டை ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் தான் கருவாடை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம கருவாடை சேர்த்துட்டோம் அப்படின்னா டெம்பர் ஆகிடும். இப்போ நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கடுத்து நம்ம உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வெங்காயத்துக்காக உப்பு சேர்த்துட்டோம். கருவாட்டிலே கொஞ்சம் உப்பு இருக்கும். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கருவாடு வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணால் போதும். இப்போ கருவாடு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ கருவாடு நம்மளுக்கு சாஃப்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு 1/2 டம்ளர் மட்டும் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வத்திடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு முட்டை கருவாட்டு பொரியல் சூப்பராக தயாராகிடும். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வத்திடுச்சு. கருவாடு, முட்டை, துண்டு கருவாடு எல்லாமே சேர்ந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு கருவாடு எடுத்து அப்படியே செக் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கும்.
நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக சூப்பராக வந்திருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கருவாடு முட்டை கருவாட்டு பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பரான முட்டை கருவாட்டு பொரியல் தயாராகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக யம்மியாக இருக்குது. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக உப்பெல்லாம் வந்து ரொம்பவே கரெக்டாக நல்லா அருமையாக வந்திருக்கு. ஆஸ்துமா இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க இந்த மாதிரி முட்டை பொரியலோட கருவாடும் சேர்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீசிங் ட்ரபிள், ஆஸ்துமா உங்களுக்கு க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து டாக்டர்ஸே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ரெகுலராக நம்ம நேச்சுரல் ஃபுட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.